கைஸ் இன்னைக்கான வீடியோவில் மினி டோர் அலாரம் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பழைய எக்ஸாம் பேட் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து சின்ன கிண்ணம் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தை அந்த பேடில் வச்சு ஒட்டிடுங்க. அடுத்து 2 நட்டை ஒயரில் சுற்றி எடுத்துக்கோங்க. அந்த நட்டை மோட்டரில் ஒட்டிக்கோங்க. அந்த மோட்டரை எக்ஸாம் பேடில் வச்சு ஒட்டிடுங்க. அடுத்து HW பேட்டரி இல்லைனா மொபைல் பேட்டரி ஏதாச்சும் ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த பேட்டரியை எக்ஸாம் பேடில் வச்சு ஒட்டிடுங்க. அடுத்து ஒரு பிளேடை உடச்சி எடுத்துக்கோங்க. அந்த பிளேடை மோட்டரோட ப்ளஸ்லையும் பேட்டரியோட ப்ளஸ்லையும் கனெக்ட் பண்ணிடுங்க. அடுத்து பிளாஸ்டிக் கிளிப் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் கிளிப்பை எக்ஸாம் பேடில் வச்சு ஒட்டிடுங்க. அந்த கிளிப்பில் பிளேடை மேலேயும் கீழே வச்சு ஒட்டிடுங்க. அடுத்ததாக சின்னமாக சுவிட்ச் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சுவிட்சை மோட்டரோட மைனஸ்லையும் பேட்டரியோட மைனஸ்லையும் வச்சு கனெக்ட் பண்ணிட்டு ஒட்டிடுங்க. அடுத்து எக்ஸாம் பேடு பின்னாடி டபுள் டேப் ஒட்டிக்கோங்க. அடுத்து ஐ ஸ்டிக் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த ஐ ஸ்டிக்கில் ஸ்ட்ராங்கான கயிறு ஒன்று கட்டிக்கோங்க. அந்த கயிறோட இன்னொரு எண்டை வாட்டர் பாட்டில் மூடியில் வச்சு கட்டிக்கோங்க. அந்த மூடியை திறக்கிற டோரில் வச்சு மாட்டிக்கோங்க. அடுத்து அந்த ஐ ஸ்டிக்கை கிளிப்பில் மாட்டிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், ஒர்க் முடிஞ்சு. டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நான் கதவை திறக்கிறேன். சூப்பராக ஒர்க் ஆகுது. இது மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.